வெல்கம் டு ரியா பியூட்டி டிப்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருமலை உடனே நிறுத்தக்கூடிய ஒரு சூப்பரான 2 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் இது. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது இருமலால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒரு கிளாஸ் அளவு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஹனி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க்கை அந்த வெதுவெதுப்பான தன்மையோடவே குடிங்க. இப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருமல் உடனே நிற்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மஞ்சளில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. தேனில் அதிகமாக ஆன்டிபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா, இந்த மிளகுத்தூள் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா, தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்ப நல்லது. ஸோ இந்த ட்ரிங்க்கை ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ் எடுத்துக்கிட்டாலே போதும், இருமல் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். அடுத்ததாக பார்க்க போகிற ரெமெடி ரொம்பவே ஈஸி. இதுக்கு தேவையான பொருட்கள் 1 ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ், அடுத்தது 1 டீஸ்பூன் அளவு ஹனி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ட்ரிங்க்கை இருமல் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் நீங்கள் குடிக்கணும். அப்படி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவு இருமல் வர்றது நின்றும். லெமனில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நோய் எதிர்ப்பு தன்மை அதிகப்படுத்தி அந்த இருமல் உண்டாகக்கூடிய அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகளை உடனே அழிச்சிடும். ஸோ ரொம்ப எஃபெக்டிவான ரெமெடி இது. அதை விட இது ரொம்ப ஈஸியானதும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ரெமடியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஈஸியான ரெமடிஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக இது சீசன், எல்லாருமே இருமலால் கஷ்டப்படுவாங்க. சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எஃபெக்டிவான ரெமடி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ் இது எல்லாமே நம்மளோட சேனல் அப்லோடில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.